நீங்கள் ஒரு இடத்துல இருக்கீங்க, அப்போது அங்கே தூரத்தில் ஒரு சூறாவளி நகராமல் அங்கேயே இருக்குது. அப்போது நீங்கள் அது அங்கே தானே இருக்குது, இங்கே வரப்போகுதா என்னன்னு இருக்காதீங்க. ஏன்னா ஒரு சூறாவளி நகராமல் இருக்குன்னா அது உங்கள் கிட்ட தான் வந்துட்டு இருக்குன்னு அர்த்தம். ஸோ சூறாவளி மாதிரி சுற்றாமல் கேர்ஃபுல்லாக வீட்டுக்கு போங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை அழுத்துங்க. இதே மாதிரி இன்னொரு மொக்க வீடியோவில் சந்திக்கும் வரை பாய்.